வாஷிங் மிஷினில் ஈவன் பிரச்சனையா? ப்ரெஷர் மோட்டருக்காக லட்சக்கணக்கில் செலவழித்து விட்டோம். தண்ணீர் ஸ்லோவாக வருகின்ற பிரச்சனையை சரி செய்வதற்காக சிங்கர் ஜப்னா சர்வீஸ் சென்டரில் இருந்து சிறந்த ஒரு தீர்வு. இந்த மோட்டரை வடிவமைத்து தந்த RSM காந்தன் சாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதனை எவ்வாறு ஃபிட் பண்ணுவது என்பதை பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ஈவன் பிரச்சனைக்குரியது. என்னென்றால் இப்போ தண்ணி டேங்க் வந்து பதிவாயிருக்கிற ஆக்களும், மற்றது தண்ணி வந்து ஸ்லோவாக பைப்பால் வர்ற ஆக்கள், அவைக்குரிய இந்த சொல்யூஷனை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரிலே, அதுக்குரிய மோட்டர்லாம் இப்போ செட் பண்ணி போட்ட போகிறோம். இப்போ ரிலேயும் மற்றது இதுக்குரிய பவர் சப்ளையும் இது எப்படி கனெக்ட் பண்ணுறோன்ட்டு பார்ப்போம். இது வந்து இந்த ஈவன் வந்து சும்மா சாதாரணமாக ப்ரெஷராக வர்ற இடத்துக்கு ஃபில்டருக்குள்ள டஸ்ட் அடைஞ்சிருக்கும். ஆனால் இது வந்து அந்த பிரச்சனை இல்லை. இப்போ டேங்க் வந்து பதிவாகிருக்கிற ஆக்களும், மற்றது பைப்பில் வந்து தண்ணி குறையாக வர்ற ஆக்களுக்கும் இது ஒரு அந்த ஈவன் பிரச்சனை சொல்யூஷனாக இருக்கும். நாங்கள் இதை வந்து பவர் சப்ளை இதுக்குரிய வயரிங்கை பார்ப்போம். நாங்கள் பவர் சப்ளையையும் ரிலேயையும் உள்ளே வச்சாச்சுது. வச்சுட்டு ரிலேயிலிருந்து வர்ற 2 பின் 4 பின் மொத்தம் வரும். ரிலேயிலிருந்து வர்ற பின் அவுட் பின் 2 வந்து நாங்கள் இந்த இன்லெட் வால்வில் கனெக்ட் பண்ணுறோம். மற்றது அதில் இருந்து ரிலேக்கு இன் பண்ணுறது இப்போ சிக்னல் மாதிரி இந்த இன்லெட் வால்வுக்கு நார்மலாகவே போட்டில் இருந்து வர்றதை ரிலேக்கு கொடுத்து ரிலேயில் இருந்து தான் திருப்பி நாங்கள் எடுக்கிறோம். என்னதுக்காண்டிய சிக்னல் மாதிரியே இப்போ இன்லெட் வால்வுக்கு பவர் வரைக்கில் மட்டும்தான் இந்த மோட்டரும் வேலை செய்யும். மற்றும்படி இது வேலை செய்யாமல் இருக்கிறதுக்காண்டி, இல்லாட்டி எந்த நேரம் வேலை செய்தோன்றது அதுக்காண்டி தான். அப்போ இந்த வயரை அப்படி நீரை கீழே கொடுத்து அப்படி கீழே வரும். வந்தால் இந்த மெயினாக நாங்கள் கொடுக்க வேண்டிய நியூட்ரல் ஃபேஸ் லைன் உள்ளுக்கு ஜாயிண்ட் ஆகும். அந்த 2 நியூட்ரல் ஃபேஸ் லைன்லையும் இருந்து நாங்கள் கனெக்டரை போட்டு இதுக்கு நேரடியாக பவரை கொடுக்கலாம். இந்த கனெக்டரை போலவே கொடுக்க போகிறோம். இருக்கு ஸ்டாப். சரி, கனெக்டர் கனெக்ட் பண்ணி முடிஞ்சுது. சப்ளைலாம் சரி, நீ நாங்கள் ஓன் பண்ணி பார்ப்போம். நாங்கள் இந்த வாளிக்கில் வச்சிருக்கிறோம். வச்சு பார்த்துக்கிட்டு இது இந்த பம்ப் வந்து இழுத்து தள்ளுதோன்று அப்படியே இந்த பம்புகளால் வந்து இந்த பம்ப் வேலை செய்யுது. இதால் வந்து இன்லெட் மோட்டருக்கு வந்து அங்கே உள்ளுக்கு போகுது. உள்ளே அளவில் நல்லா இழுத்து ப்ரெஷராக தள்ளுது. அதே நார்மலாக தண்ணி வந்துச்சு என்றால் பைப்பில் போட்டோம் என்றால் நல்ல ப்ரெஷராக தள்ளும். இப்போ இது இந்த 15 டேங்க் உள்ள இடத்துக்கு இந்த பைப்பில் இருந்து நாங்கள் மோட்டரை கனெக்ட் பண்ணாலும் இன்லெட் வால்வு கனெக்ட் பண்ணி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சொட்டு சொட்டாக வந்தோன்னு காட்டிட்டோம் நின்றுட்டு இப்போ ப்ளே பண்ணினோடனே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோன்று இருக்குது. இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் இப்போ இதை மாற்றி கனெக்ட் பண்ண போகிறோம். பம்பு கொடுத்து அது மூலமாக கொடுத்தால் ப்ரெஷராக வருதுன்றதை பார்க்க. இந்த ப்ரெஷர் பம்பு கொடுத்துட்டு லைனு ப்ரெஷர் பம்பு லைனை இன்லெட் மோட்டருக்கு கொடுக்குறோம். இப்போ ப்ளே பண்ண போகிறோம். இந்த மோட்டரை பூட்டுறதால நல்ல ஸ்பீட்டாக தண்ணி வரும். அதனால் இந்த ஈவன் பிரச்சனையை நாங்கள் நீக்கலாம். இது வந்து நாங்கள் இங்கே ப்ளே பண்ணிக்கல மட்டும்தான் இந்த மோட்டர் வேலை செய்யும்.
இன்லெட் வேல்வுக்கு லைன் கரண்ட் சப்ளை வரைக்கில் மட்டும்தான் இது வேலை செய்யும். இன்லெட் வேல்வின் கரண்ட் சப்ளை கட்டாயினோம்னா இது நின்றுடும். இதுவும் போகலாம் நம்பி. வாஷிங் மிஷினுக்கு உள்ளே தண்ணி வரும் இன்லெட் வேல்வை எவ்வாறு க்ளீன் பண்ணுவது என்பதை அடுத்த காணொளியில் பார்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் யான் ஜி.கே. தாஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.